ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சுக்கு பால். இதுக்கு தேவையான பொருள்கள் மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சுக்கு பொடி, பனங்கல்கண்டு, பால். இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இதில் குங்குமப்பூ இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. இதுக்கப்புறம் பால் நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கணும். பாலை பால் நல்லா சூடாகணும். அதுக்கப்புறம் அதில் நம்ம ஒரு பொடியாக சேர்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு மஞ்சப்பொடி, அப்புறமா சுக்கு பொடி, அப்புறம் மிளகு பொடி, எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்து பால் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த சுக்கு மிளகு அதோட எசன்ஸ்லாம் இறங்கும் பாலில். சுக்கு ரொம்ப நல்லது, தொண்டை வலிக்கு, சளி இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. குங்குமப்பூவும் சேர்த்துக்கோங்க, உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா அவசியம் கிடையாது. எல்லாம் சேர்த்து பால் நல்லா கொதிக்க விடணும். பச்சை வாசனை போகணும். அந்த சுக்கு பொடியோட எசன்ஸ்லாம் பாலில் இறங்குற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம் பால். அப்போ தான் நல்லாயிருக்கும். பால் நல்லா கொதித்து சுண்டுட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பனங்கல்கண்டு இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பனங்கல்கண்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு கொதித்த உடனே பாலை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறமா பாலை நம்ம கப்பில் வடிகட்டி எடுத்துப்போம். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 நாள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நமக்கு தொண்டை சளி, அப்புறம் தொண்டை கரகரப்பு, இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எங்களுடைய புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.